வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஃபார்மஸில் எப்படி ஹெட்ஷாட் அடிக்கிறது, ஃபார்மஸோ ஏதோ ஒன்று, அதில் எப்படி ஹெட்ஷாட் அடிக்கிறது. ஒரு நாள் போதும் நண்பா, நீங்கள் தான் ஃபார்மஸில் ஹீரோ. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ட்ரிக்ஸ் தெரிஞ்சுச்சா மட்டும் போதும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆரம்பிக்கலாமா? ஃபார்மஸில் ஹெட்ஷாட் அடிக்கிறது அவ்வளோ பெரிய விஷயமே இல்லை. நான் சொல்கிற சின்ன சின்ன விஷயத்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸாக மட்டும் வச்சுக்கோங்க. இதை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் தான் ஒரே நாள் ஃபார்மஸ் ஹீரோவாக மாறலாம். அது எப்படின்னா சொல்கிறேன், வெயிட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம பேக்ரவுண்ட் மியூசிக் போட்டிருக்கோம், அது வேறு லெவலில் இருக்கா இல்லையா அதை மட்டும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ஒரு கிளிக் பண்ணிடுங்க. நம்ம போகிற வீடியோ அப்போ நோட்டிஃபிகேஷனில் வரும். அப்படியே லைக் தட்டிட்டுருங்க. உங்கள் ஷேர் பண்ணி விடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் கூட வைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஷேர் பண்ணி விட்ருங்க. மறக்காமல் நம்ம நண்பர்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணி விட்டுருப்பீங்க இந்த நேரம். ஓகே நண்பா, இப்போ அந்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் லோகோ முன்னாடி இன்ட்ரோவுக்கு ஒரு மியூசிக் கொடுத்துருந்தோம் போன வீடியோவில். அதில் காப்பிரைட், சின்ன காப்பிரைட் வந்துருச்சு. அதை கிளைம் பண்ணிட்டேன் ஒரு வழியாக. இப்போ மூவியில் இருக்க பாட்டே போகிறேன், என்ன பண்ணுறேன்னு பார்ப்போம். சவால் தான், பார்ப்போம் என்ன உழுதுன்னு பார்ப்போம், அப்புறம் பார்த்துக்குறோம். இப்போ நம்ம டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்குள்ளே போயிடுவோம். அவ்வளோதான், முடிச்சுக்குறோம். ஓவராக பேசினா யூடியூப் நம்மளே காப்பிரைட் பிரச்சனையை கொடுத்துருவாங்க. ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்குறோம். வாங்க இன்றைக்கி இந்த வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ ஃபஸ்ட்டு ட்ரிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அந்த சென்சிட்டிவிட்டி எதை வேணால் வச்சுக்கலாம். 100 வைக்கலாம், உங்களுக்கு தேவையானது வச்சுக்கலாம், அதெல்லாம் தேவையில்லை. வச்சுக்கோங்க, உங்களுக்கு பிடிச்ச, உங்களுக்கு எவ்வளோ உங்கள் 2GB RAM 3GB RAM அதை பொறுத்து வைங்க. ஓகேவா, ரைட்டா? அடுத்து என்றைக்குமே ஃபார்மஸ் கன் எடுத்தீங்கன்னா லாங்கில் நின்று அடிங்க. ஒன்லி ஸ்கோப்பு போடாமல் அடிங்க. ஓகேவா, ஸ்கோப்பு போடாமல் அடிங்க. ரொம்ப 100 மீட்ரு உங்களுக்கு தெரியும், 100 மீட்ரு தள்ளி இருந்தானா ஸ்கோப்பு போட்டு அடிங்க. ஸ்கோப்பு வந்து அந்த நம்ம கன் சுவிட்ச் பண்ணுவோம் தெரியுமா, அந்த இடத்துல ஸ்கோப் வைங்க. நான் வச்சுருக்கேன் பாருங்க, அந்த இடத்துல வைங்க. இந்த பக்கம் ஒரு லெஃப்ட் சைடில் வந்து ஒரு ட்ராக் பண்ணுற பட்டன், ஒரு ஷூட் பண்ணுற பட்டன் இருக்கலாம். அந்த பட்டனை ரெண்டுமே ஒரே நேரத்தில் கிளிக் பண்ணுங்கள். ஏன்னா மூமெண்ட் பண்ணாமல் இருக்கிற நேரத்தில் ரெண்டுமே ஒரே மாதிரி கிளிக் பண்ணிக்கிட்டே இருங்க, கண்டிப்பாக அடி விழுகும். அது மட்டும் இல்லாமல் இப்போ மூமெண்ட் அவன் கொடுத்துட்டானா அந்த ஸ்கோப்பு போட்டுட்டு ட்ராக் பண்ணி விடுங்க. ஸ்கோப்பு போட்டு ட்ராக் பண்ணிட்டு நீங்கள் அப்படியே மூவ்மெண்ட் பண்ணிக்கிட்டே அவன் எந்த பக்கம் போகிறானோ அந்த டைரக்ஷன் போங்க. நான் போகிற வீடியோவில் அப்படி கண்டினியூஸாக நீங்கள் பார்த்துட்டு வாங்க. ஹெட்ஷாட் அடித்தது மட்டும் தான் நான் வச்சுருப்பேன் பாருங்கள். இதே மாதிரி நிறையா ஹெட்ஷாட் இருக்குது, பியூர் ஹெட்ஷாட்லாம் உங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்குது. அதை ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்தோன்னா உங்களுக்கு அந்த நான் மூவ்மெண்ட் பண்ணுறதுலாம் உங்களுக்கு அப்போ தான் தெரியும். ஃபுல் வீடியோ பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும் பாருங்கள். ரெண்டாவது ட்ரிக்ஸ் போயிடுவோம் வாங்க. ரெண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கீழேருந்து ட்ராக் பண்ணணும். நீங்கள் ஸ்கோப்பை விடாமல் ட்ராக் பண்ண சொல்லியிருந்தேன், அதே மாதிரி கீழேருந்து ட்ராக் பண்ணணும். நீங்கள் மேலேருந்து அப்படியே ட்ராக் பண்ணக்கூடாது, கீழேருந்து ட்ராக் பண்ணணும். அப்போ தான் ஹெட்டு போகும். நல்லா கேளுங்க. இப்போ பாருங்கள், பியூர் ஹெட்டை பார்த்தீங்களா, விழுது அவன் எப்படி அடித்தான்னு தெரியல சத்தியமாக. நான் 80 நாள் போச்சு பார்த்தீங்களா நீங்களே. அந்த இப்போ பாருங்கள், பியூர் ஹெட் வேறு லெவலில் மிரண்டுட்டேன் நானே. இந்த மாதிரி அடித்து பாருன்னா கீழே நின்று ட்ராக் பண்ணணும், அப்போ தான் ஹெட்ஷாட்டே போகும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து மூணாவது ட்ரிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அந்த ட்ராக் பண்ணுற பட்டனை வந்து 60-70 மட்டும் வைங்க, அதுக்குள்ளே வைங்க. எக்ஸ்ட்ரா வைக்கணும்னா உங்கள் எத்தனை ஜிபி ரேம்னு பார்த்து கரெக்டாக வைங்க. ஓகேவா, என்ன 4GB ரேம்னால 60-70 வைங்க, 4GB மட்டும் வைங்க. எனக்கு செட் ஆகுதோ, உங்களுக்கு எப்படி செட் ஆகுதோ அந்த மாதிரி கரெக்டாக வச்சு ட்ராக் பண்ணணும். இப்போ பார்த்தீங்களா, பியூர் ஹெட்டை வேறு லெவலில் விழுந்துச்சுல. இந்த மாதிரி வந்து நீங்கள் நாலாவது ட்ரிக்ஸ் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு நாளில் நான் சொன்னேன்ல, ஒரு நாள் எப்படின்னா காலையில் ஸ்டார்ட் பண்ணுங்கள். காலையில் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ட்ரைனிங் மேட்சை காலையில் ஸ்டார்ட் பண்ணுங்கள். விளாண்டுக்கிட்டே இருங்க. குறைஞ்சபட்சம் 2 மேட்ச் 3 மேட்ச் போகும். 3 ட்ரைனிங் மேட்ச்சு முடிகிற அளவு ஃபுல்லாக விளாடுங்க. இப்போ நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன், இந்த வீடியோ ஒரே ஒரு மேட்ச் தான் போனேன். எவ்வளோ ஹெட்ஷாட் அடிச்சிருக்கீங்க மட்டும் பாருங்கள். அதுவும் இல்லாமல் கஸ்டம் மேட்ச்சு, ரூம் மேட்ச் வந்து 1 மேட்ச் இல்லை 2 மேட்ச் போடுங்க. மத்தியானத்துக்குள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நல்லா விளாட்லாம். மத்தியானத்துக்குள்ளே நீங்கள் உங்களுக்கே தெரியும் இம்ப்ரூவ்மெண்ட்டு எப்படி இருக்குன்னு. ஹெட்ஷாட் பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த ட்ரைனிங் மேட்ச் விளாடுங்க. எப்போயுமே எடுத்தீங்கன்னா ஃபார்மஸ் எடுத்து பழகுங்க. ஏன்னா இப்போ ஃபார்மஸில் யாருக்கும் அடிக்க தெரிலன்னு நான் பார்த்துருக்கேன் நிறைய தடவை. ஃபார்மஸில் யாருமே ஹெட்ஷாட் அடித்து பார்த்ததே இல்லை. அடிச்சுக்கிங்க, அப்டேட்லாம் அடித்து பார்த்தீங்க. இப்போ யாரும் அடித்ததை நான் அவ்வளோவா பார்த்ததில்ல. அதனால் இந்த வீடியோ கிரியேட் பண்ணியிருக்கேன், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
நீங்கள் அடித்து பழகணும்னா இதை நான் சொல்கிற மாதிரி டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் மட்டும் பாருங்கள். டெக்ஸ்டடியில் பண்ணுற மாதிரி அந்த ட்ராக்லாம் அப்படிலாம் பண்ணக்கூடாது. டெக்ஸ்டடியில் என்ன பண்ணுவீங்கன்னா அதை தனியாக வீடியோ சொல்கிறேன். அதில் இருக்கிற மாதிரி பண்ணவே கூடாது என்றைக்குமே. லாங் ரேஞ்சு இது லாங் ரேஞ்சு எப்படி அடிக்கணுமோ அது மாதிரி தான் நீங்களும் அடிக்கணும். புரியுதா? 5ஆவதாக பார்க்க போகிற டிப்ஸ் என்னான்னு பார்த்தீங்கன்னா, எனிமி வந்தால் பயப்படாதீங்க. அது சொல்கிறேன். எனிமி வரும்போது நீங்கள் நிறையா பேர் பயப்படுறீங்க. ஃபேமஸ் தான் இருக்குது நம்மகிட்ட, ஃபேமஸ் கன் தான் இருக்குது, இப்போ இதை வச்சு அடிச்சிருவோமா, வேறு கண்ணை தேடணும், அந்த பயம் இருக்கவே கூடாது. ஃபேமஸை வச்சு எவ்வளோ அழுத்தி பிடிக்க முடியுமோ பிடிச்சிருங்க. ஓகேவா? ரேங்க்டு மேட்ச்சுக்கு போகும்போது ஃபேமஸ் கீழே கிடக்கும்போது எடுத்துட்டிங்கன்னா அழுத்தி பிடிச்சிருங்க. கண்ணை மூடிட்டு அழுத்தி பிடிச்சிருங்க. அழுத்தி பிடிச்சோங்க கண்டிப்பாக ஹெட் ஷாட் விடுவோம், இல்லை பாடி ஷாட்டாக சொல்லுவோம். பயப்படக்கூடாது. 5ஆவது அதான் சொல்கிறேன். பயப்படவே கூடாது. பயப்படுற எனிமிக்கு தெரிஞ்சிருச்சுனா அவனுக்கு ஈஸியாக ஆயிரும். இப்போ அவன் பயப்படுறான், ஓடுறான், அப்போ தான் அடிக்க முடியும். நீங்கள் அப்படி ஓடிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்காது, அவனுக்கு தான் ஈஸியாக இருக்கான். அப்போ அவன் ஓடுறான், பயந்துடான், அப்போ அடிச்சுடுவான், அவன் கில் எடுக்க பார்த்துருவான். இப்போ நான் ஸ்கோப்பை விட்டு அடித்து பார்த்தீங்கன்னா எப்படி, இதே மாதிரி தான் நான் சொன்னது ஃபஸ்ட்டு ட்ரிக்கு மாதிரி தான். ஸ்கோப்பை விட்டு இப்படி தான் அடிக்கணும். அவ்வளோ. இந்த வீடியோ நிறையா பியூர் ஹெட்ஷாட்லாம் முன்னாடி பார்த்துருப்பீங்க. பேக்ரவுண்ட் மியூசிக் எப்படி இருக்குது கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்து வேறு என்ன வீடியோ போடலான்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பார்ப்போம். எனக்கு தெரிஞ்ச டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நான் பழகினது தான் சொல்லியிருக்கேன். அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க நண்பா. எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க நண்பா, மறந்துடாங்க. ஷேர் பண்ணால் மட்டும் இல்லை நண்பா, சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. அப்படியே இருக்க பெல் ஐக்கனை ஒரு கிளிக் பண்ணி விட்ருங்க. ஷேரிங் பற்றலாம் நண்பா, ஷேர் பண்ணி விட்ருங்க. அதே மாதிரி போன வீடியோவுக்கு லைக் வச்சுருந்தோம், அந்த லைக்கை நம்ம கிராஸ் பண்ணியாச்சு. இந்த வீடியோக்கு அதே மாதிரி 10 லைக் வைக்கிறோம். 10 லைக் மேலே போட்டிங்க போன வீடியோவுக்கு, இந்த லைக்கும் அப்படியே போட்டு விட்ருங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். வேறு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். உங்களிடம் விடைபெறுகிறேன். உங்கள் PK ஸ்மார்ட் கேமிங் சேனல். பை பாய்.